ஹலோ மை டியர் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ வெல்கம் பேக் டு அனதர் நியூஸ் வீடியோ. ஸோ இன்றைக்கி இந்த நியூஸ் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் தான் பார்க்க போகிறோம். ஸோ என்னென்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ மேலும் மேலும் டெக் வீடியோஸ், நியூஸ் வீடியோஸ் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மாதிரி பக்கத்தில் இருக்க பெல்ல 2 தட்டி விட்ருங்க. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, ஒரு நியூஸ் வீடியோ தான். என்ன நியூஸ் வீடியோன்னு பார்க்க என்னன்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் 1ஆம் தேதி பார்த்தீங்கன்னா பள்ளிகள்லாம் திறந்துட்டாங்க. எல்லோரும் ஸ்கூல் காலேஜுக்கு தான் போயிட்டு இருக்கோம். ஸோ இதை எடுத்து பார்த்தீங்கன்னா, நேற்று பார்த்தீங்கன்னா கொரோனா தொற்று நிறைய மாணவர்கள் வந்திருக்கு. நேற்று மட்டும் இல்லைங்க, இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நிறைய மாணவர்களுக்கு வந்திருக்கு ஸ்கூல் திறந்ததுலேருந்து. ஸோ நேற்று அப்படின்னு பார்த்தோன்னா 10ஆம் வகுப்பு படிக்கும் 4 மாணவர்களுக்கு ஈரோடில் பார்த்தீங்கன்னா ஒரு பள்ளியில் பார்த்தீங்கன்னா கொரோனா தொற்று வந்திருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா 2 மாணவர்களுக்கு கொரோனா தொற்று வந்திருக்கு. இது மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி எல்லா நாட்களிலும் பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு கொரோனா தொற்று வந்துட்டு தான் இருக்குது. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்க மாணவர்கள் எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா கொரோனா டெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்களிருந்து பரவி இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. இது மொத்தம் காரணம் யாது அப்படி கேட்டிங்கன்னா, ஒன்று பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சரியாக அந்த நம்ம சோஷியல் டிஸ்டன்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கடைப்பிடிக்காமல் ஸ்கூலுக்கு வரும்போது எங்கேயாச்சும் பார்த்தீங்கன்னா வந்திருக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போது பார்த்தீங்கன்னா 1லேருந்து 8ஆம் வகுப்பு வரைக்கும் பார்த்தீங்கன்னா பள்ளிகள் திறக்க போகிறதா சொல்லிட்டு இருக்காங்க தமிழக அரசு. ஆனால் அதுக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம ஹெல்த் டிபார்ட்மெண்ட் அந்த பக்கம் இது பார்த்தீங்கன்னா நிறைய எதிர்ப்புகள் வருது. ஏன் அப்புறம் பார்த்தீங்கன்னா 9th-லேருந்து 12th திறந்த அவங்களுக்கே பார்த்தீங்கன்னா கொரோனா தொற்றுலாம் வந்துடுச்சு. அவங்க சொல்லியும் கேட்டாங்க, அவங்களுக்கு கேட்டே வந்துச்சு. ஸோ 1லேருந்து 8ஆம் வகுப்பு பார்த்தீங்கன்னா எதுவுமே கேட்க மாட்டாங்க, அவங்களுக்கு அவ்வளோவா தெரியாது. ஸோ தெரியாமல் பார்த்தீங்கன்னா மாணவர்கிட்ட பேசும்போது மாஸ்கை கழட்டிடுவாங்க. இந்த மாதிரிலாம் இருக்கும்போது திறந்தீங்கன்னா கன்ஃபார்ம் பரவுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா 3rd வேவில் பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நிறைய அஃபெக்ட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் 16 ஏஜ் கீழே இருக்கும் எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஈஸியாக அஃபெக்ட் ஆகும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ இதை எடுத்து பார்த்தீங்கன்னா திறந்தாங்கன்னா கன்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா 3rd வேவ் வரதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போவே 3rd வேவ் வந்துச்சு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. பட் இன்னும் முழுசாக வரல அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஸோ நம்ம 12th 9th சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, பட் இன்னும் நல்லா ஒரு ஆலோசனை பண்ணிட்டு தான் திறக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா 9th-லேருந்து 12th பள்ளி மூடப்படுமா அப்படி கேட்டிங்கன்னா கன்ஃபார்ம் தெரிலங்க. பட் என்ன சொல்கிறாங்கன்னா, பேரண்ட்ஸ்க்கும் சரி எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா மனசில் ஒரு பயம் வந்துருச்சு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம சன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம பிள்ளைங்களாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ஸ்லாம் அனுப்பும்போது அவங்களுக்கும் ஏதாச்சும் கொரோனா தொற்று வந்துடுமோ, மாஸ்க் போட்டு இருந்தாலும் எப்பயாச்சும் ஒரு செகண்டில் பார்த்தீங்கன்னா கொரோனா தொற்று பரவிடும். எப்படியாச்சும் ஏதாச்சும் சின்ன கேப் இருந்தால் கூட. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கொரோனா தொற்று வந்துடுமோ அப்படின்றத பார்த்தீங்கன்னா பெற்றோர்கள் பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு வச்சுருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கோர்ட்லலாம் கேஸ்லாம் போட்டிருக்காங்க. இதெல்லாம் என்ன அப்படின்றத பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரத்தில் வர வீடியோஸில் பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான் கைஸ். பாய் கைஸ். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.